ஒரு பேஸ் வச்சுக்கணும் லைட்டா. பழனிசாமி சார் இருக்காங்களா? சார் இல்லைங்களா? சரி பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது உங்களுக்காக அந்த ஒரு பியூட்டிஃபுல்லான சவுண்ட் எஃபெக்ட். ஸோ இது வந்து 4 பேர் சேர்ந்து பண்ணக்கூடிய சவுண்ட் எஃபெக்ட். இப்போ பார்த்து தெரியும். ரெடி? ப்ளே ப்ளே ப்ளே. ஆக்சுவலி என்னன்னு தெரியுதுங்களா? Platform number 4 உள்ளது. Your kind attention please. The train number 46454 is platform number 4. यात्री कृपया ध्यान दीजिए, गाड़ी नंबर 66456 is platform number 4. All passengers please get ready. Happy journey to everyone. देखो तमिल